அன்றைக்கி ஒரு நாள் மண்ணடி சைடு நடந்து போயிட்டு இருந்தாங்க. அப்போ தாங்க இந்த கடை என் கண்ணில் மாட்டுச்சு. கடை பேர் 2K கபாப் கார்னராங்க. நான் டப்புன்னு உள்ளே நுழைஞ்சிட்டாங்க. உள்ளே போயிட்டு சிக்கன் டிக்கா எல்லாம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டேன். அங்கே போனால் பாய் சரியான பிஸிங்க, கடை சரியான கூட்டம். அங்கே என்ன வேணும்னு கேட்டார். நான் டப்புன்னு ஏன்னா 2 லெக் போட்டுருங்கண்ணே அப்படின்ட்டேன். அவர் 2 லெக் டப்புன்னு சூடு பண்ணி நம்மக்கிட்ட கொடுத்துட்டாங்க. நம்ம பிளேட்டில் எக்ஸ்ட்ரா மைனஸ்லாம் போடுங்கன்ட்டேன். உங்களுக்கு யாரா மைனஸ் பிடிக்குமான்னு சொல்லுங்கள். அதாவது மைனஸ்லாம் போட்டு வெளியே வாங்கிட்டு வந்துட்டாங்க. உள்ளே சாப்பிட முடியல, அந்தளவு கூட்டமாக இருக்குது. அது அப்படியே அந்த மைனஸில் டிப் பண்ணி அதை எடுத்து ஒரு பைட் சாப்பிட்டேன் பாருங்கள். ஐயோ வேறு லெவலுங்க. அந்த மைனஸுக்கும் அந்த சிக்கன் டிக்காக்கும் பக்கத்தில் அவர் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க வேறு, அந்த ஸ்மெல் வேறு. நான் என்ன பண்ணிட்டேன், லெமனும் கொடுத்துருந்தாங்க. சரி, அந்த லெமனையும் புழிஞ்சி நல்லா அந்த புளிப்பு டேஸ்ட்டோடு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸியாக சாப்பிட்டேங்க. வேறு லெவலுங்க, செம்மையாக ஜூஸியாக இருந்துச்சுங்க. செம்மையாக பங்கம் பண்ணிச்சுன்னு தாங்க சொல்லணும். அந்த மைனஸும் அதுக்கு மேலே தரமாக இருந்துச்சு. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.